எனக்கு பிடிச்சவனே, என் நெஞ்சில் தீய விதைச்சவனே, என் கண்ணுக்குள்ள நுழைஞ்சு சிந்தையில செதஞ்சு போனே. இந்த வீட்டில் உள்ள ஓரத்தில் மௌனமா நீ மறைஞ்சு போனே. முதல் உன்ன பார்க்கையில மனசுல மாற்றமில்ல, மெதுவாக என்னில் வந்து நுழைஞ்ச ஞாபகமா நெறிஞ்ச தொலைஞ்சு போனே. இது காதல் என்று தோணவில்லை, கொடுக்கும் காயங்களும் மாறவில்லை. நீ எங்கல்ல என் மனம் பெண் உள்ளதே, நான் தனி மத்தியில் தொலைய தேடி நோகிறனே. அவ்வளோதான். ரெடியாகி முடித்த உடனே ஐடி கார்டு அண்ட் வாட்ச், அப்புறம் ஆஃபீஸ் கிளம்பியாச்சு. ஸோ திஸ் இஸ் கெட் ரெடி வித் மீ டு மை ஆஃபீஸ். இந்த மாதிரி நிறைய சீரீஸ் பார்க்கலாம். பை.